பார்த்தீங்கன்னா ஒரு 390 இன்ஜின். இந்த இன்ஜின் என்ன கம்ப்ளைண்ட்னா ஃபேன் ஷாஃப்ட் ஃபுல்லாக டைட்டாக பிடிச்சிச்சு இந்த மேனட்டில். இது ஆல்ரெடி நான் கழுவிட்டேன். இருந்தாலும் நம்ம மெக்கானிக் சம்மந்தத்துக்கு சூப்பராக வர மாதிரி ஒரு சின்ன டிப்ஸு. இது மாதிரி த்ரெட்டு புல்லர் போய்டும். இதை பார்த்தீங்கன்னா இந்த புல்லரில் போட்டால் கூட இந்த த்ரெட்டு போயிடுது. கரெக்டாக ஒரு 5 த்ரெட்டு தான் இருக்கும். அது என்ன வந்து சீக்கிரமாக வீக் ஆகிட்டு இந்த மேனட்டே வர முடியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னா நம்மகிட்ட இருக்க பொருளை வச்சு ஒரு புல்லர் ஒன்று பண்ணுறேன். அது எப்படி ஆகிட்டுன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த 4 அலைன் போட்டுக்கிட்டீங்க. போல்டு 4 நெட்டு. இது நம்மகிட்ட இருக்க பொருளே தான். இதில் எதுவும் பெருசாக வெளிலலாம் வாங்கலை. இது வந்து புல்லட்டுக்கு வர ரேக்ராமோட போல்டு 5 நம்பர் அமைப்பு வருங்களா. இது M6 த்ரெட்டு சொல்லுவாங்க. இந்த போல்டு 4 போல்டு எடுத்துங்க. ஆல்ரெடி நான் இந்த புல்லர் செஞ்சு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஓல்ஸ்க்கு நேராக இருக்கிற மாதிரி 4 த்ரெட்டு ஓல்ஸ்க்கு ஆஃப் பண்ணி வச்சு 2 கிளாம்ப்பு 2 வீல் ஸ்டே ஆக்ஷன், அதாவது எதோட ஸ்டே ஆக்ஷன் போட்டு வச்சுருக்கேன். பிளேட் இது நிறைய புல்லர் யூஸ் பண்ணுவேன் நான். இந்த வண்டிக்கு R15 நிறைய வண்டிக்கு. ஸோ இதை எப்படி அடாப்ட் பண்ணுறேன்னா பதிமூணாம் நம்பர் லென்த்து பீட் எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து இது டெப்த்து கீழே இருக்குது. ஸோ நம்ம இருக்கிற ஸ்பேனரை வச்சு தான் நம்ம இருக்கிறோம். இதுக்கும் இது மேலே இருக்குது. ஜாக்கி வேண்டாம் வேணாலும் பண்ணிக்கலாம். திருப்பி யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா செட் பண்ணியாச்சு. கீழே கிராங்க் ஷாஃப்டில் இந்த பிட்டு பிராட்சி வச்சு மேனட்டுக்குள்ளே தான் அது ட்ராவல் ஆகும். ஸோ அந்த ஐடி உள்ள பிட்டு போடுறோம். அந்த ஜாக்கி போட்டோம்னா இவ்வளோதான். இந்த பிட்டு இது உள்ளே போய்ட்டு வர மாதிரி ஃப்ரீயான பிட்டு எடுத்துங்க. இதை நாம் கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா இந்த மேனட் வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த பிட்டு சைஸை வந்து மெஷர்மெண்ட் பண்ணி ரொம்ப சிம்பிள் எடுக்கிறது எல்லா வேலையும் முடியும்.